வெல்கம் டு ஏகே ஸ்பாட்லக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கான ஒரு கஷாயம். சளி ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நமக்கு வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா சளி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. அதுக்காக நம்ம வீட்டிலே பண்ணுற ஒரு கை வைத்தியம் இதுதான். ஸோ இதுக்கு நான் ஒரு 3 கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு 4-5 கருந்துளசி இலை எடுத்திருக்கேன். ஒரு வெத்தலை, தூதுவளை இலை, இது ஒரு 4 இலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதில் ஒரு 7 மிளகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சீரகம் போட போகிறோம். 4-5 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். கூட கொஞ்சம் மஞ்சப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதில் குழந்தைங்களுக்கு வேணும்னா நம்ம கடைசியாக தேன் விட்டு கொடுக்கலாம். இப்போ வெத்தலையில் இருக்கிற நரம்பெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெத்தலையை நம்ம அதில் இருக்க இந்த மிடில் இருக்கும் பார்த்திங்களா, இந்த நரம்பு, இதை நம்ம எடுத்துடலாம். இந்த காம்பையும் கிள்ளிடலாம். எப்பவுமே வெத்தலையோட அடியும் நுனியும் கிள்ளணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம கிள்ளி எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த தூதுவளை, இதில் முள்ளெல்லாம் இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து அந்த முள்ளெல்லாம் இல்லாத மாதிரி, இந்த மிடில் ஸ்டெம் இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் முள் இருக்கும். ஸோ அது இல்லாத நம்ம பிச்சு வச்சுக்கணும். இது தெரியுதுங்களா உங்களுக்கு வீடியோ கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரியல. எனக்கு முள் இருக்குது இதில் பாருங்கள். இது ஒரு 2 முள் தெரியுது பார்த்திங்களா. இந்த மாதிரி முள் இருக்கும். ஸோ அதனால் அந்த முள்ளெல்லாம் இல்லாத மாதிரி நம்ம இதை நல்லா பிச்சு வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி விடலாம். இது வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால சளி ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தருக்கு வரக்கூடாது. அதனால் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த கஷாயம் குடிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் நம்ம ஒரு 5 to 10 ml கொடுக்கலாம். பெரியவங்கன்னா நல்லா தாராளமாக 30 ml நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிக்கிற டைமில் நம்ம இந்த மிளகு, நான் சொன்னேன் இல்லையா, 7 மிளகு, சீரகம், இந்த பூண்டு 3த்தையும் நம்ம தட்டி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகு சீரகம் போட்டு தட்டிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பூண்டு, இது ரொம்ப நம்ம ஒன்றும் பவுடராக பண்ணணும்னு கிடையாது. சும்மா ஜஸ்ட்டு க்ரஷ் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச தூதுவளை, துளசி, ஓமவல்லி, வெத்தலை எல்லாத்தையும் நம்ம சேர்க்குறோம். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அதில் ஒரு பிஞ்ச் மட்டும் மஞ்சப்பொடி ஆட் பண்ணுறோம். ஏன்னா மஞ்சப்பொடிக்கு மஞ்சப்பொடி ஒரு கிருமி நாசினி, அதனால தான் நம்ம மஞ்சத்தூளை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம தட்டி வச்சு மிளகு, சீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுறோம். இது கூட நம்ம சும்மா ஒரே ஒரு கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கணும். இது இப்போ நம்ம 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த 2 டம்ளர் தண்ணி நல்லா வற்றி கொதித்து, நமக்கு டம்ளர் தண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த 2 டம்ளர் தண்ணி நல்லா கொதித்து இப்போ நமக்கு 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் அதை நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இதை இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஃபில்டர் பண்ணிடுவோம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதோட நான் சொன்னேன் இல்லையா, குழந்தைங்களுக்குலாம் நம்ம ஹனி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு, ஸோ இப்போது இதில் நம்ம ஹனியை மிக்ஸ் பண்ணுறோம். தேன் தொண்டைக்கு ரொம்ப இதமாக நல்லாயிருக்கும். அதுவும் வெதுவெதுப்பான இந்த கஷாயத்தில் இந்த தேனை கலந்து குடிக்கும்போது குழந்தைங்களுக்கும் இந்த காரத்தன்மை தெரியாது, அவங்க குடிச்சிருவாங்க. அட் த சேம் டைம் இதில் மெடிசினல் வேல்யூ ஜாஸ்தி இருக்கிறதுனால தேன் இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். அவ்வளோதான், நம்ம கஷாயம் ரெடி. இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தா நெஞ்சில் இருக்க சளி கரைச்சி வெளியில் வந்துடும். அப்புறம் குழந்தைங்க நல்லா ஃப்ரீயாக இருப்பாங்க. இது எல்லாருமே குடிக்கலாம். இப்போ வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால நம்ம இதை குடிக்கிறது, எல்லாருக்கும் குடிக்கிறது ரொம்ப நல்லது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ.